ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை சேர்ந்த ஒருத்தர் ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 2.11 வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணியிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்பேர் வாங்கி நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது 2.1 ஆம்ப்ளிஃபையர் தான். அதாவது மேனுவல் ஆம்ப்ளிஃபையர். ரிமோட்லாம் ஃபங்க்ஷன் கிடையாது. உங்களுக்கு யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்கன்னா வீடியோ யூஎஸ்பி போர்டு நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். வீடியோ ஒர்க் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு போர்டெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு பண்ணியிருக்கோம். அதாங்க வாங்க இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்கிறத பார்ப்போம் வாங்க. 24024 5 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர், ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். STK 4191 STK 4231 இது ரெண்டும் யூஸ் பண்ணிருக்கு. STK 4231 பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சப்வூஃபர் இருக்கும். STK 4191 வந்து லெஃப்ட் ஹெட் சேனலுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து வீடியோ போர்டு. இது வந்து சக்தியில் சப்பு ப்ரீயும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி சக்தியில் வந்து பிடி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே சக்தி தான் யூஸ் பண்ணியிருக்குது. இது வந்து பவர் சப்ளை செக்ஷன். அதில் வந்து உங்களுக்கு 6 ஆம்ப்ஸ் டயோடு வந்து 4 டயோடும் 5000 MFD சேம்வா கெப்பாசிட்டர் 2 வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 5050 வோல்ட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதான் இதோட யூஸ். இன்றைக்கி ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோலாம் எடுக்கலைங்க, ரொம்ப சின்ன வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு இதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எதுக்கு நம்ம பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணுறோம், பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோனாக்கா உங்களுக்கு வீடியோ போர்டு வந்து ஆம்பியர் கொஞ்சம் 5 வோல்ட் வந்து ஆம்பியர் அதிகமாக தேவைப்படும். அதனால் பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது ஆன் பண்ணி வீடியோலாம் நம்மளால் உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட்லாம் வந்து இப்போ டைம் இல்லை, நம்மளுக்கு ஆன் பண்ணி மட்டும் காமிக்கிறேன். இது வந்து மெயின் வால்யூம் பார்த்துங்க. இது பேலன்ஸு, இது ட்ரிபிள் பேஸு, இது சப் வால்யூம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2.1 இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுனாக்கா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். இதுக்கான ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து இதோட வீடியோட எண்டில் இதுக்கான இதே சேம் கேபினெட்டுக்கு தேவையான அக்ரிலிக் பேனலும் அதோட மாடல் டிசைன் அதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இருந்தாலும் அதுக்கான ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோ லாஸ்ட்டில் அதோட மாடல்ஸும் கொஞ்சம் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதையும் பாருங்கள். நீங்கள் முதல் தடவை அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னாக்கா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ முழுசும் பாருங்கள். நன்றி.